கோல்டன் மில்க். கோல்டன் மில்க்குங்கிறது மஞ்சள் போட்ட பால்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதில் எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. லைக் இம்யூனிட்டி பூஸ்டர், டீடாக்ஸிஃபையர், போன் ஹெல்த்துக்கு நல்லது, அந்த மாதிரி எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. பட் நான் எடுத்துக்கிறதுக்கான ஒரு விஷயம் வந்துட்டு, இது சளி, காஃப்க்கெல்லாம் ரொம்பவே நல்லது. ஸோ குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரு 2 நாளாவது, குறைஞ்சது 1 நாளாவது இந்த மாதிரி பால் கொடுப்பேன். சில குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கும், அந்த மாதிரிலாம் வராமல் தடுக்கும். சளி, இருமல் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு 1/2 பிஞ்ச் பெப்பர் தூளும் சேர்த்து கொடுக்கலாம். நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த நாம ஏன் ட்ரை பண்ணாமல் இருக்கணும்?